ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். முன்னாடி என்கிட்ட ஒரு ஹேர் ட்ரையர் இருந்துச்சு. அது கீழே விழுந்து நாசம் ஆகிடுச்சு. அதனால நியூ ஹேர் ட்ரையர் அண்ட் அதை வைக்கிறதுக்காகவே ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக வாங்கின ஹேர் ட்ரையர் ஃப்ளிப்ஸ் பிராண்டில் இருந்து ஃப்ளிப்கார்ட் மூலமாக வாங்கியிருந்தோம். இது ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது டிஃபெக்ட் பீஸாக வந்ததால் ரிட்டன் போட்டிருந்தோம். ஸோ மறுபடியும் அவங்க நமக்கு ஃப்ரெஷ் பீஸ் அனுப்பியிருந்தாங்க. என்னென்னு தெரியல, இதுவுமே பாக்ஸ் ஓப்பன் பண்ண போல தான் இருந்துச்சு. பட் கண்டிஷனை செக் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்ட் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இது 1000 வாட் பவரில் வருது. இதில் 2 கலர் வேரியண்ட் இருந்துச்சு. நாங்கள் லைட் பர்பிள் கலர் ஆர்டர் போட்டிருந்தோம். இதோட பவர் கோட்லேருந்து 1.5 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் 2 ஃப்ளெக்சிபிள் ஹீட் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹேங்கிங் லூப்ஸும் கொடுத்துருக்காங்க. நான் என்னோட ஓல்டு ஹேர் ட்ரையர் கீழே விழுந்து நாசம் ஆகிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த மாதிரி தான் முன்னாடி நான் போட்டு வச்சுருந்தேன். அடிக்கடி கீழே விழும், லாஸ்ட்டில் ஒர்க் ஆகாமலே போயிடுச்சு. அதனால இந்த வாட்டி வாஷ்ரூமில் ஹேர் ட்ரையரை வைக்கிறதுக்காகவே அமுலாக் பிராண்டில் இருந்து வால் மவுண்டர் ஹேர் ட்ரையர் ஹோல்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட மெட்டீரியல் பிளாஸ்டிக் தான். இதோட விட்டு 21 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. டெப்த்து 10 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கண்டெய்னர் இருக்குது. இதில் கோம்பு, கிரீம் அல்லது நம்ம வாஷ்ரூமுக்கு தேவையான வேறு ஏதாச்சும் பொருட்களை நம்ம கீப் பண்ணி வச்சுருக்கலாம். இதில் மவுண்டிங் ஆப்ஷன் எப்படின்னா கிளிப்பிங் ஆப்ஷன் தான். இதில் தனியாக ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. பேக் சைடில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு வாலை ஸ்டிக் பண்ணால் போதும். அப்புறமா ஹேர் ட்ரையர் ஸ்டாண்டை எடுத்து இதில் சரியாக ஹேங் பண்ணால் போதும். ஹேர் ட்ரையர் ஸ்டாண்ட் ரெடி. இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்கவும் ரொம்ப லுக்காக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு அட்டகாசமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.